அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே. மாயன் ஆன்மீக சகோதர சகோதரிகள் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம மாயனை பொறுத்த வரைக்கும் குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி, சனி பயிற்சி, ஏன் செவ்வாய் பயிற்சியோடு கூடிய சுக்கிரன் பயிற்சியையும் இறைவர்களாலும் குருவர்களாலும் உங்கள் நன்மையை பொருட்டு தான் சொல்லி வருகிறார். தயவுசெய்து மாயனை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவதோடு உங்கள் அருகில் உள்ள நண்பர்களுக்கும் நீங்கள் அந்த மாயனுடைய சிறப்பையும் அதனுடைய நன்மையை நீங்கள் எடுத்து சொல்லணும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது சமீபத்தில் ஏற்கனவே நடைபெற்ற ராகுகேது பயிற்சினால எந்த விதமான நற்பலனும் நமக்கு கிடைக்கவே இல்லைங்க. உயர்ந்த ஸ்தானத்தில் வைத்த அழகு பார்த்து நல்ல திருமண யோகத்தை கொடுத்த ராகு, அதே நேரத்தில் அரசியலில் ஆன்மீகத்தில் ஒரு நல்ல நிலையை கொடுத்த ராகுகேது பயிற்சி அத்தனையும் சிக்கலையும் பிரச்சனையும் உண்டு பண்ணி இன்று கடுமையான பாதிப்புகளை வெளியில் மட்டுமல்ல குடும்பத்திலையும் ஏற்படுத்தி விட்டார். சமீபத்தில் நடைபெற்ற ஒரு குரு பயிற்சி நமக்கு நன்மை தருமா? விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பார்த்தா விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் சுகஸ்தான குருவாக நமக்கு பலன் தந்து ஒரு மனசில் அதாவது ஒரு சந்தோஷத்தை தருகின்றார். காய்ந்த மரத்திற்கு கொஞ்சம் தண்ணீர் விழுந்த மாதிரி ஒரு குரு பயிற்சி மட்டுமே நன்மை தந்ததுன்னா போகாது. வாழ்க்கையில் குருவினுடைய பலன் மட்டுமே போகாது, நன்மை வருவதை விட தீமையிலிருந்து தற்காத்து கொள்ள வேண்டும் அல்லவா? அந்த வகையில் பார்க்கும்பொழுது ராகுவை பொறுத்த வரைக்கும் மார்ச் மாதம் 21ஆம் தேதி மாலை 3:15 மணிக்கு ரிஷபத்திலிருந்து மேஷத்துக்கு ராகுவும், விருச்சிகத்திலிருந்து துலாமுக்கும் கேதுவும் மாறுவது விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு உயர்ந்த நிலையை, ஒரு தன்னம்பிக்கை தருகின்ற ஒரு நிலையை தரும். கவலையே பட வேண்டாம். விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராகுகேது பயிற்சி எவ்விதமான நற்பலனை தரும் என்பதை சோழி பிரசரத்தில் பார்க்கலாம். விருச்சிக ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, குருவை பொறுத்தவரை உங்களுக்கு சுகஸ்தான குருவாக பலந்திருக்கின்றார். சனி பகவானுடைய கடுமையான பாதிக்கல் எதுவும் இல்லை. அதில் குறிப்பாக விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் விசாக 4ஆம் மாதம் அனுஷம் கேட்டை இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ராகுகேது பயிற்சி நன்மை தரக்கூடிய ஒரு நல்ல நிலையைத்தான் தருகின்றார். காரணம் என்னென்னா, ராகுவை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல அமர்வதனால வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தருவார். தொழிலில், வாழ்க்கையில், குடும்பத்தில், எதுவாக இருந்தாலும் அரசியல், ஆன்மீக எல்லாத்துலேயும் நல்ல முன்னேற்றத்தையும் தருவார். சற்று கவனமாக இருக்கணும், சற்று எச்சரிக்கையாக இருக்கணும். நான் ஒரு உயர்ந்த நிலையை நோக்கி நகரும் பொழுது தான் தவறான பாதையை நோக்கி நம் மனம் சிதறும், தவறான பழக்க வழக்கத்துக்கு அடிபணியை வைக்கும், தவறான ஒரு சேர்க்கையெல்லாம் தரும். கவனமும் எச்சரிக்கையும் இல்லை என்றால் கடுமையான பாதிப்புகள், ஏற்கனவே கடுமையான பாதிப்புகளைத்தான் சந்தித்து வந்தீர்கள். எவன் கொடுத்தானோ அவனை திரும்பவும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றார். எவன் கெடுத்தானோ அவன் நன்மை தருவதற்கு தயாராக இருக்கின்ற ஒரு நல்ல காலகட்டம் இந்த ராகுகேது பயிற்சியில் 12 ராசி 27 நட்சத்திரத்தை விருச்சிகத்துக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் தான் சொல்லுவேன். அந்த வகையில் பார்க்கும்பொழுது நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். எல்லா கிரகங்களும் வலம் சுற்றும் பொழுது ராகுவை பொறுத்தவரை எதிராகத்தான் சுற்றக்கூடிய ஒரு வன்மை மிக்கவர்கள் அசுர கிரகங்கள். நாக்கிலே பல்லிலே விஷம் தோய்ந்தவர்கள், நன்மையை விட தீமையை தந்து அவர்கள் கலங்கி நிற்பதை பார்த்து குரூர குணப்படையவர்கள் என்று தான் சொல்வோம். சர்பத்திடம் நாம் என்னதான் பால் பழம் வச்சு வழங்கினாலும் கூட, பால் ஊட்டினாலும் கூட அதுக்கு சபைய சந்தர்ப்பம் சரியாக அமைவிட்டால் நம்மையே பதம் பார்த்துவிடும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது சர்ப கிரகங்களாகிய ராகுகேது பயிற்சி ஏன் நான் இதை தூரம் சொல்கிறேன்னா, சூரியனை மாதிரி ஒரு அற்புதமான கிரகம் இல்லை. ஏன்னா சூரியனை தான் மையமாக வச்சு மற்ற கிரகங்களை சுற்றி வருகின்றன. அப்படிப்பட்ட அந்த சூரியனையே கதிகலங்க வைத்தவர்கள் கொஞ்ச நேரத்தில். சந்திரனை மனோகாரன் என்று சொல்லக்கூடியவர், அந்த சந்திரனையே தன் பயத்தில் கொண்டு வந்தக்கூடிய தன்மை மிக்கவர்கள் தான் இந்த ராகுகேது. அதனால் சற்று கவனமாக பொறுமையாக இருக்க வேண்டும். சந்திரன் மனோகாரகன், மனசை தீய பாதையிலையும் தீய எண்ணங்களையும் தீமையான சுகபோகங்களையும் அமைத்து தருவதோடு நம் வாழ்வையை புரட்டி போட்டி காணாமல் போக செய்து விடுவார்கள். கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு ராகுகேது பயிற்சியும் அதைத்தான் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. கவனமாக பொறுமையாக தீய எண்ணங்களில் மனசு செல்லாமல் நீங்கள் இருப்பீர்களானால் இந்த ராகுகேது பயிற்சியில் விருச்சிக ராசி ஆன்மீக சகோதர சகோதரி ஒரு நல்ல சந்தர்ப்பங்க. நான் சொல்கிறத பொறுமையாக நிதானமாகவும் கேளுங்க. விருச்சிகம் விசாக 4ஆம் பாதம் அனுஷ்டை கேட்டதுக்குரியவர்களெல்லாம் இந்த ராகுகேது பயிற்சியில் கிட்டத்தட்ட ஒரு 80% நற்பலன்களை பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை ராகுகேது அமைத்து தருகின்றார்.
திரும்ப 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 நான் ஒன்றே சொல்கின்றேன், மனதையே தன் வயப்படுத்தக்கூடியவர்கள். ஏற்கனவே தவறான பாதையில் இருந்தாலோ, தவறான பழக்க வழக்கத்துக்கு அடிமையாக இருந்தாலோ, நீங்களும் இருந்தாலும் சரி, உங்கள் குடும்பத்தில் இருந்தாலும் சரி, தயவு செய்து அதை விட்டு விடுங்கள். இறை வழிபாட்டிலையும் வாழ்வினுடைய லட்சியத்தை நோக்கி, வாழ்வினுடைய எதிர்காலத்தை நோக்கி கொஞ்சம் கவலைப்படுங்க, கவனமாக இருங்க, எச்சரிக்கையாக இருங்க. அவ்வாறு இல்லை என்றால் கடுமையான பாதிப்புகளை ஏற்கனவே அனுபவித்து வந்தீர்கள். நிறைய ஆசைகளை காட்டி மோசம் செய்கிற ஒரு தன்மையை பெற்றீர்கள். நிறைய கடனை வாங்கினீங்க, அதை கட்ட முடியாமல் மிகப்பெரிய துன்பத்தை சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலையெல்லாம் சந்தித்தீர்கள். அதே நேரம் இந்த ராகுகேது பேச்சில் இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம், புதிய மனை, புதிய வீடு, புதிய திருமண சந்தர்ப்பங்களை எல்லாம், உறவுகளை எல்லாம் அமைத்து தருவார். நினைத்த காரியங்களை நிறைவேற்றுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை எல்லாம் தருவார். காதலில் கைகூடக்கின்ற ஒரு தன்மையை தருவார். எச்சரிக்கையாக இருக்கணும். திரும்பவும் அதைத்தான் சொல்கின்றேன். அரசியலில் ஒரு உயர்ந்த இடத்தை தருவார். பேசுகின்ற வார்த்தையில் ஒரு பணிவு வேலும். பிறரை ஏளனமாக பேசுவதோ, பிறர் மனம் புண்படும்படி பேசுகின்ற வார்த்தைகளை எல்லாம் தவிர்த்து விட வேண்டும். உறவுகளின் மத்தியில் சற்று கவனமாக இருக்கணும். நீண்ட தூரம் பயணம் செய்யும்போது அறிவும் இல்லாத மனிதர்களோடு பயணம் செய்வதெல்லாம் நீங்கள் தவிர்த்து கொள்வீர்கள். ஆனால் இந்த ராகுகேது பேச்சில் அதிக நன்மைகளை பெறுவீர்கள். குறிப்பாக ராகு உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல அமர்வதனால எதிலும் ஒரு உயர்ந்த நிலையை நோக்கி, நல்ல சந்தர்ப்பத்தை ஒரு உயர்ந்த நிலையை நோக்கி நகர்த்துகின்ற ஒரு புத்தி சாதுரியத்தையும், ஒரு நல்ல எண்ணங்களையும், நல்ல புதிய நண்பர்களையும் சேர்த்து வைப்பார். 6ஆம் இடத்துல ராகு அமர்வது அத்தனை சிறப்புங்க. சிறப்புக்கெல்லாம் சிறப்பு. 6ஆம் இடத்தில் ராகு வருவது அதை உங்களுக்கு தருகின்றார். விருச்சிக ராசிக்கு, அதாவது கேதுவை பொறுத்த வரைக்கும் 12இல் சென்று அமர்கின்றார். கேது 12இல் சென்று அமர்வதில் ஒரு இனிமே நல்ல ஒரு சந்தர்ப்பம். உங்கள் பேச்சு கூட மாறும். ஏன்னா அனுபவம் தானே. ஏற்கனவே நல்லா அனுபவம் பெற்றுட்டீங்க, நிறைய இழந்துட்டீங்க, நிறைய காயங்கள் பெற்றுட்டீங்க. அப்போ உங்களுக்கு அனுபவம் வரத்தர தெரியும். அப்போ பேசுகின்ற பேச்சில் ஒரு தன்னம்பிக்கை, ஒரு தைரியம், இனிமையான பேச்செல்லாம் நீங்கள் எடுத்துக்கொள்வீர்களானால் அது அரசாங்கத்தில் வேலை செய்கின்றவர்கள் பேசுகின்ற வார்த்தையில் ஒரு பொறுமையாக நிதானம். நம்ம ஒருத்தர் ஏளனமாக பேசினா கூட, ஒரு வார்த்தை தடிப்பாக பேசினா கூட விட்டு சொல்ல ஒரு நல்ல சூழ்நிலையை சொல்கின்றனே. ஒரு வேகமாக போயிட்டுருக்கார் ஒரு பைக்கில், ஏத்தால ஒருத்தர் வேகமாக வந்துட்டார். உடனே இவர் அவரை பார்த்து அறிவு இருக்கான்னு கேட்குறார். உடனே அவர் சொல்கிறாரு இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறார். உடனே இவருக்கு ஒன்றும் புரியல. நாம் அவரை பார்த்து அறிவு இருக்கான்னு கேட்குறோம், அவர் அதை பற்றி அலட்சியப்படுத்தி போகிறாரு. அவருக்கு ஒன்றும் புரியாமல் திரும்பவும் அவர் கேட்குறார், ஐயா நான் உங்களை அவர் பேச அது சொன்னார், நீங்கள் என் அறிவு இருக்கான்னு கேட்குறேன். என் அறிவை இந்த இடத்துல நான் விளக்க வேண்டிய அவசியம் இல்லை. என் அறிவு எனக்கு தெரியும், அதை நான் எங்கே பயன்படுத்துவேன் பாருங்கள். அந்த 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 ஒரு நிலையைத்தான் ராகு தருவார். நம்மை நோக்கி தீய ஒரு கொடுமையான வார்த்தைகள், சொல்லம்புகள் வந்த பொழுது கூட அதை புறந்தள்ளி விடுங்கள். கவலைப்படாதீங்க. உங்களை பற்றி யார் எது பேசினாலும், அவமானப்படுத்தினாலும் அதையெல்லாம் தள்ளிவிட்டு வெற்றியை வசப்படுத்துவதற்கான ஒரு நல்ல எண்ணங்களை ராகு தருவார். அதனால தான் ராகு புத்தின்னு சொல்லுவாங்க. அந்த ராகுவானது அதே ராகு தான் உங்களை தப்பாக பழக்கம், ஒரு குடி மாதிரி, ஒரு போதை வஸ்து மாதிரி, ஒரு தவறான தொடர்பு உள்ளவங்களோட போய் பேசுறது, பழகிறது, அதெல்லாம் அவர் தான் உண்டாக்கி தருவாருங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக, பொறுமையாக, நிதானமாக நல்லது எது கெட்டது எது என்ற அன்னம் எப்படி பாலுக்கும் தண்ணீருக்கும் பகுத்தறிந்து செய்கிறதுலையே அது மாதிரி இவன் நல்லவன் இவன் கெட்டவன், இவன் கூட படுவதால் நமக்கு நன்மை, அதை தான் முன்னோர்கள் சொன்னார்கள், வகுத்து தந்தார்கள், பாதை அமைத்து தந்தார்கள். அந்த வகையில் பார்க்கும்பொழுது விருச்சிக ராசி ஆன்மீக சகோதர சகோதரியில் ஒரு அருமையான ஒரு காலகட்டம், ஒரு நல்ல சந்தர்ப்பம் உங்களுக்கு அமைத்து தருகின்றது. கவலையே படாதீங்க, எதை பற்றியும் நீங்கள் எதையும் நினைக்காதீங்க. இந்த ராகுகேது பேச்சு 80% நற்பலனை உங்களுக்கு தந்து வாழ்க்கையில் தன்னம்பிக்கை தரும். வெறும் தன்னம்பிக்கை வார்த்தை மட்டும் பயன்படாது. அதாவது லட்டு, மைசூர் பாக்கு அப்படின்லாம் ஒரு பேப்பரில் எழுதி வச்சா பசி அடங்கிடுமா? இல்லை. அப்போது நாம் அதை அருந்துவதால் மட்டுமே நம்ம பசி அடங்கும். அப்போ நீங்கள் நன்மையை நோக்கி நகரணும், மனசை நல்ல முறையில் வச்சுக்கணும், தீய பழக்க வழக்கங்களை குறைச்சிக்கணும், கணவன் மனைவிக்குள்ளே விட்டு கொடுத்து போகின்ற ஒரு தன்மையை வளர்த்துக்கணும். அவ்வாறு இல்லை என்றால் கடுமையான சோதனைகளையெல்லாம் ஏற்கனவே சந்திச்சிட்டீங்க, திரும்ப வேண்டாமா? ஒரு முறை நம்ம வாழ்க்கையில் கீழே விழுந்துட்டோம், திரும்ப திரும்ப கீழே விழணுமா? வேண்டாம். நமக்கு பிறர் அறிவுரை சொல்லுகின்ற ஒரு நிலையை நம்ம எப்பவுமே வளர்த்துக்கூடாதுங்க. நமக்கு ஒருத்தர் அட்வைஸ் செஞ்சு நம்ம வாழ்க்கையில் நீங்கள் இப்படி ஏன் சொல்லணும், நாம் பிறருக்கு ஒரு உதாரணமாகின்ற ஒரு உயர்ந்த நிலையை நோக்கி நகர்கின்ற ஒரு நல்ல தன்மையை இந்த ராகுகேது பேச்சில் ராகு அமைத்து தருவார். அதே மாதிரி நேரத்தில் கேதுபுரத்தில் 12இல் சென்று அமர்வதனால தான் உங்களுக்கு சிறப்பு. அதாவது ராகுகேதுவினுடைய பயிற்சியிலே ஒரு சிறப்பு இந்த வருஷம்தான், இந்த நல்ல சந்தர்ப்பம்தான். இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்வீர்களானால் வெற்றியை எளிதில் வசப்படுத்துகின்ற ஒரு நல்ல தன்மையை இந்த ராகுகேது பயிற்சி உங்களுக்கு தந்து வாழ்க்கையில் குடும்பத்தில் நிம்மதியை தரும்.